ஸோ கைஸ் லியோ பார்த்தோம்னா இப்போவே ஒரு மிகப்பெரிய வசூலை கிரியேட் பண்ணிடுச்சு அப்படிங்கிற நியூஸ் பார்த்தோம்னா நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது எங்கே அப்படின்னா கேரளாவில் தான். ஸோ கேரளாவில் டிக்கெட்ஸ் புக்கிங் வந்து லியோவுக்காக எப்போவோ ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். அதுவும் லேடிஸ்க்கெல்லாம் பார்த்தோம்னா ஸ்பெஷல் ஷோ வந்து கிட்டத்தட்ட 7 ஷோஸ் வந்து போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ இப்போ லியோ பார்த்தோம்னா கேரளாவில் மட்டுமே கிட்டத்தட்ட 1 crore வரைக்கும் 1 கோடி கிராஸ் கலெக்ஷனை பண்ணிடுச்சு அப்படிங்கிற தகவல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அந்தளவுக்கு பார்த்தோம்னா டிக்கெட்ஸ் புக்கிங் வந்து அங்கே ஓப்பன் ஆகி பார்த்தோம்னா ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் இப்போ போயிட்டுருக்கு. யூகேலேயே பார்த்தோம்னா ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து 2 ஹவர்ஸ்லேயே பார்த்தோம்னா அதிகமான சேல்ஸ் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா டாலர்ஸ்லேயே பார்த்தோம்னா அதிகமான கிராஸ் கலெக்ஷனும் லியோ எடுத்துருந்துச்சு. அதுக்கப்புறமா இப்போ கேரளாவில் பார்த்தோம்னா 1 crore வரைக்கும் கிராஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இன்னும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 1 month இருக்குது. அதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா 1 கோடி வசூல் அப்படிங்கிறத கேரளாவில் லியோ எடுத்துருச்சு. இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் என்ன மாதிரியான சாதனையை லியோ பண்ண போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம நினச்சிட்டு இருக்கிற அந்த ஒரு அஃபீஷியலான கலெக்ஷன் பார்த்தோம்னா நம்மளுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னாலே போதும். நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறது 1000 crore அப்படி இல்லைனா 800 crore பார்த்தோம்னா லியோ எடுத்துரும் அப்படின்ற மாதிரி தான் வெயிட் பண்ணுறோம். அந்த கலெக்ஷன் எடுக்கிறதுக்காக தான் பார்த்தோம்னா ப்ரொமோஷன்ஸ் வந்து நேற்று இருந்து லியோ படத்தையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னிலிருந்து பார்த்தோம்னா அதிகமான அப்டேட்ஸ் நம்மளுக்காக கிடைக்க போகுது. ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனில் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு ஹையஸ்ட் கலெக்ஷன் பண்ண போகுது அப்படின்னு தான் வெயிட் பண்ணுறோம். மற்றது பார்த்தோம்னா அடுத்தடுத்த நாட்களில் நம்மளுக்கு தெரியும். ஆனால் மெயின் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்க போகுது அப்படிங்கிறத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ டோட்டலாக பார்த்தோம்னா லியோ படத்தோட கலெக்ஷன் எவ்வளோ வரும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோமோ அந்த கலெக்ஷன் லியோ எடுக்குமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலில் பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும்தான் நம்ம சேனல் தொடர்ந்து வரும்.